I never made it, but I know what it takes. I'm motivated by a mix of emotion. Got my statement, and I'm reading it slow so I can understand it fully. Appreciate my standing, go out of this world. Hello friends, welcome to DK channel. இது வந்து ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் இதில் பார்க்க போகிறோம். ஒரு ஃபோனோட அன்பாக்சிங் தான். அது என்ன ஃபோன் காமிக்கிறேன் பாருங்கள். M31. இது இப்போ தான் வந்துச்சு. அமேசானில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். நான் இதோட ப்ரைஸ் என்னன்னு உங்களுக்கு லாஸ்ட்டில் சொல்கிறேன். நான் ஆல்ரெடி சீல் கட் பண்ணிட்டேன். ஏன்னா செக் பண்ணுறதுக்காக ஃபோன் ஆன்லைனில் வாங்கினதுனால செக் பண்ணுறதுக்காக சீலை கட் பண்ணிட்டேன். சரி வாங்க இப்போ உள்ளே என்னென்ன இருக்குது பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாக்ஸ் ஓப்பன் பண்ணலாம். பாக்ஸ் ஓப்பன் பண்ணோன்னே ஃபஸ்ட்டு நமக்கு மொபைல் தான் இருக்குது. மொபைலை அப்படி ஓரமாக வைப்போம். ஆல்ரெடி நான் பூட் பண்ணிட்டேன் மொபைலை, ஆனால் ஓப்பன் பண்ணல. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அடாப்டர் இருக்குது, சார்ஜிங் கேபிள் இருக்குது. அடாப்டர் பார்ப்போம். அடாப்டர் ஃபாஸ்ட்டு சார்ஜிங் அடாப்டர்னு போட்டிருக்காங்க. எந்த அளவு ஃபாஸ்ட்டாக இருக்கும்னு தெரில. நான் உங்களுக்கு செக் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிவிட்டு யூஸர் ரிவ்யூவில் அதை பற்றி நான் உங்களுக்கு போடுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கேபிள் ஒன்று இருக்குது பாருங்கள், சாம்சங்கோட கேபிளும் நல்லா திக்காக தான் இருக்குது, நல்லாவே இருக்குது, நல்லா கொடுத்துருக்காங்க கேபிள். பில்ட் குவாலிட்டி நல்லா இருக்குது கேபிளில் பொறுத்த வரையும். நெக்ஸ்ட்டு இதுக்குள்ளே இருக்குது யூஸர் கைடு. இப்போ பாருங்கள், யூஸர் கைடு ஒன்று சின்ன பாக்ஸில் ஒன்று கொடுத்துருக்காங்க, சாம்சங்னு போட்டு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இதில் கேஸே கொடுக்கல, அதான் ஒரு இது. நிறைய ஃபோனில் இப்போ வர ஃபோனில் கேஸ் கொடுக்குறாங்க, ஆனால் இதில் கேஸே கொடுக்கல. இந்த பாக்ஸ்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குயிக் ஸ்டார்ட் கைடு இருக்குது. பாருங்கள், இதை கண்டிப்பாக படித்து பாருங்கள். யாராக இருந்தாலும் நம்ம முக்கால்வாசி படித்து பார்க்க மாட்டோம், அப்படியே நம்ம பாட்டுக்கு பண்ணிட்டு போயிடுவோம். படித்து பார்த்து பண்ணுங்கள். நான் படித்து பார்த்து தான் பண்ணேன். இதுக்கப்புறம் ரிஜினல் லாக் கைடுன்னு ஒன்று இருக்குது, அது என்னன்னு தெரில. அதுக்கப்புறம் வாரண்டி கார்டு இருக்குது. சரி, இதில் இந்த டப்பாவில் இவ்வளோ தான் இருக்குது. இதை அப்படி ஓரமாக வைப்போம். இப்போ வந்து ஃபோனுக்கு வருவோம். ஃபோன் பார்த்தீங்கன்னா நான் கவர் கூட பிரிக்கலை. இப்போ நான் பிரிக்க போகிறேன். பிரிச்சுருவோம். இப்போ அந்த புது ஃபோனை பிரிக்கிற அந்த ஃபீல் சூப்பராக இருக்குது. இதான் அதோட கவரு. இது ஓரமாக வைப்போம். இதுதான் மொபைல். பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது, அப்படியே புதுசாக. இந்த பக்கம் திருப்பி வைக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வழுக்கிட்டு போகுது ஃபோனு. ஆன் பண்ணுவோம். இது வந்து 6000 mAh பேட்ரி, ரொம்ப நல்லாவே இருக்குது பேட்ரி. பாருங்கள், கேமரா கிளாரிட்டி பாருங்கள், நல்லா இருக்கா? ஓகே, இதுதான் கேமரா கிளாரிட்டி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபோனோட ப்ரைஸ் வந்து நான் வந்து ஆஃபரில் வாங்கலை, ஆஃபர் முன்னாடி வாங்கினேன். அதனால் வந்து எனக்கு வந்து 16,000 17,000. இது வந்து 6GB 64GB வேரியண்ட்டு. கிட்டத்தட்ட 17,000 வந்துச்சு. இப்போ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், 15,500 ஒன்று தான் வருது. நான் கன்ஃபார்மாக சொல்ல, ஏன்னா ஆன்லைன் ப்ரைஸ் வந்து எப்போ வேணால் மாறலாம். நான் இதை ஒரு 1 வீக் இல்லைனா 1 மந்த் யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் யூஸர் ரிவ்யூ போடுறேன். ஃபோன் பார்க்குறதுக்கே நல்லா தான் இருக்குது, அதனால் கண்டிப்பாக யூஸர் ரிவ்யூ நல்ல இதுவாக தான் வரும் நினைப்போம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சாம்சங் M31 இப்போ நம்ம கையில். செல்ஃபி எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், சூப்பராக இருக்குது செல்ஃபி. உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன் கேமராவில். செல்ஃபி நல்லா சூப்பராகவே இருக்குது. ஃபிங்கர் பிரிண்ட்டும் கொடுக்குறாங்க. லைட்டிங்ஸும் நல்லாவே இருக்குது. நல்லா இதுதான் நம்மளோட புது M31. பாருங்கள், நம்ம M31 இப்போ நம்ம கையில். உங்களுக்கு பட்ஜெட் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக M31S வந்து கன்சிடர் பண்ணலாம். M31Sக்கும் இதுக்கும் ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. அதில் வந்து பஞ்சுவல் கேமரா இருக்கும் தனியாக. இதில் வந்து நாச் கேமரா மாதிரி இருக்குது டிஸ்பிளே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தான். இது ஒரு சின்ன அன்பாக்சிங் வீடியோ தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. அப்படியே ஃபோன் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த ஃபோனில் மொத்தம் 2 கலர் இருக்குது, பிளாக்கு, இந்த ப்ளூ. நான் இந்த ப்ளூ ஆர்டர் பண்ணேன், ப்ளூ தான் வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.